கண்டினியூவா 2 ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. வாங்க கூட்டிட்டு போறேன். ஆல்ரெடி லேட்டு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுன்னா எங்க அம்மா அவ்வளவுதான். என்ன ட்ரெஸ் போடுறது மாதிரி தெரியல. பேண்ட் டிசைட் பண்ணிட்டேன். ஆனா இப்போ ஷர்ட் தேடணும். ஓகே, ஷர்ட் டிசைட் பண்ணிட்டேன். செட் ஆகும் தான் நினைக்கிறேன். ஓகே, ஆகுன்னு தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி கால் பண்ணிட்டாங்க. ஸோ அவ்வளோதான், ஃபைனலாக இதுதான் ரெடி ஆயிடுச்சு. மூஞ்சிக்கெல்லாம் ஒன்றும் போடல, ஆல்ரெடி லேட்டு. பார்ப்போம். பை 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 பை. ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இப்போ அடுத்து வந்தாச்சு. ஆனால் இங்கேயும் லேட்டு தான். பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி என் கிளாஸ்ல இருக்க எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி, எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே ஸ்டேஜுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். ஸ்டேஜுக்கு போயிட்டு மாப்பிள்ளையே வீடியோ எடுக்க விட்டுட்டு சாப்பிட போயிட்டு வந்து பார்த்தா மாப்பிள்ளை ஜாலியாக ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாப்புல. சரி, நான் அதை கொஞ்சம் நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு மாப்பிள்ளை பொண்ணுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். 2 ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னோட ஒரு வீடியோ தானே காமிச்சு 2ன்றனா ஃபர்ஸ்ட் ஒன்று ஆல்ரெடி நான் போனதே லேட்டு. அங்கே போயிட்டு நான் வீடியோ எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா வளர்த்து நான் முடிச்சு விட்டுருக்கோம். அதனால ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் எடுக்க வேண்டியது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.